இந்த ஃபுல் வீடியோக்கான வீடியோ ஷார்ட்ஸ் போடும்போது சில கமெண்ட்ஸ் எனக்கு வந்தது. வீடியோ ஷார்ட் அப்லோட் பண்ணி 5 மினிட்ஸ்லேயே வந்து 1000 வியூஸ்க்கு மேலே போச்சு. அது என்ன கமெண்ட்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்ன சப்போர்ட் பண்ணுற பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் வந்து ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயம் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome back my friends and subscribers, viewers, everybody. உங்களுக்காக நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ இந்த ரெசிபியை எப்படி வந்து நம்ம வீட்டில் வந்து கேஷுவலா பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பிரியாணி ரெசிபி பண்றதுக்கு 1.5 cups 1.5 கப் அளவு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் டிமார்ட்ல வாங்கினது. ரொம்ப நல்லா இருக்கு குவாலிட்டி. அண்ட் நீங்க வந்து எந்த மாதிரி ரைஸ் வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்றீங்களோ அதுவே வந்து நீங்க ஒரு 1.5 கப் எடுத்துக்கலாம். அதாவது 2 பேர் to 3 பேர் வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு. அதுக்கப்புறம் சிக்கன் பீசஸ் வந்து மேரினேஷன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மேரினேஷன் ஏன் பண்றோம் அப்படின்னா இதை டைரக்டா நான் ஃப்ரை பண்ணாம தான் போட போறேன். மேரினேட் பண்ணுறதுனால நல்லா சிக்கன் வந்து உங்களுக்கு ஊறி அது வந்து ஜூஸியாக வந்து சீக்கிரம் வந்து பாயில் ஆகிட்டு உங்களுக்கு பிரியாணியில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கிட்ஸ் வந்து ஈஸியாக சாப்பிடுவாங்க. அந்த ரீசனுக்காக தான் நம்ம இங்கே மேரினேட் பண்ணி இந்த பிரியாணியில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து இப்போ மேரினேட் பண்ணதுக்கப்புறம் அதை கவர் பண்ணி ஒரு 1 hour வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதுல வந்து 2 ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணணுமோ அது வந்து ரொம்ப லிமிட்டடா ஆட் பண்ணிட்டு ரைஸை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியில வந்து நம்ம ரொம்ப லிமிட்டடா வந்து இந்த பிரியாணி லீஃப், அப்புறம் வந்து மராட்டி மொக்கு, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து யூஸ் பண்றோம். நிறைய போட்டோம்னா சில வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து அது நிறைய சங்கியாக நடுவில் மாட்டோம் அப்படின்றதுனால சாப்பிட லைக் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து பிரியாணி மசாலாவாக அரைச்சிட்டு பிரியாணி பண்ணால் அது வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய ஆட் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்பைஸ் வாசனையில் சாப்பிட பிடிக்காது. அதனால தான் வந்து பிரியாணி ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றவங்கள கேட்டிங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்லாம் நிறைய ப்ரிஃபரன்ஸ் வச்சுருப்பாங்க. அதனால தான் நான் வந்து மேக்ஸிமம் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ரொம்ப லிமிட்டடாக பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லா வரும். நிறைய ஸ்டெப்ஸு, நிறைய ஸ்டைல் இருக்குது. ஸோ நமக்கு எப்படி வந்து விருப்பமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த ரைஸை வந்து இப்போ பாயில் பண்ணி எடுத்து ஆஃப் குக்டாக, அட்லீஸ்ட் வந்து 3/4 குக்டா வந்து நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா கூட உங்களுக்கு பிரியாணி வந்து ஸ்டிக்கி ஆகிடும், தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து பார்த்து அந்த மாதிரி வந்து ரைஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இப்போ நான் இந்த பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு சோம்பு, அகைன் வந்து பிரியாணிக்கான பொருட்கள்லாம் வந்து இதில் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது 4மே வந்து பேசிக்காக ஆட் பண்ணுறது. ரொம்ப சிம்மில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா வந்து வெங்காயம் ஆட் பண்ணுங்க. முதலியே வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டோம்னா அதோடைய ஃப்ளேவர்ஸ் வந்து தனித்தனியாக நமக்கு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து இஞ்சி பூண்டு விழுது அதுவும் ஆட் பண்ணோம். கொஞ்சம் ஆஃப் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், தென் சால்ட், இது 2ம் ஆட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வதங்கிடும். இந்த பர்பஸ்க்காக தான் வந்து நம்ம மஞ்சளும் உப்பும் ஆட் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ, வீட்டில் வந்து எப்படி ஸ்பைசியாக சாப்பிடுவாங்களா இல்லை காரம் கம்மியாக சாப்பிடக்கூடியவங்க இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து குறைச்சோ இல்லை கூடவோ போட்டுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த
ஃப்ளேவர் கிடைக்கும். பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இல்லைன்னா கொஞ்சம் பிரியாணி வந்து ஸ்பைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து புதினா கொத்தமல்லி இது மெயினாக வந்து நம்ம ஆட் பண்ணோம். சம்டைம்ஸ் வந்து புதினா வந்து மேலே அப்படியே அந்த லீஃப்ஸ் எல்லாம் வந்து நிற்கும் அப்படின்றதுனால நீங்கள் இன்னொரு ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியோட சேர்த்து புதினாவை அரைச்சிட்டு நீங்கள் வந்து அந்த விழுதை வந்து இந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கலாம். அது செகண்ட் ஆப்ஷன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பிரியாணி பார்த்துட்ருக்கோம். நான் வந்து வீடியோவுடைய ஆரம்பத்தில் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ ஷார்ட் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். போடும்போதே வந்து ஒரு கமெண்ட் வந்து ஒருத்தர் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எதுக்காக நான் அது சொல்ல வரேன்னா, என்னோட வீடியோ சேனல் பார்த்தீங்கன்னா தீபாஸ் வாவ் கிச்சன் இருக்கும். ஸோ கிச்சன் நினச்சி நிறைய பேர் வந்து ரெசிபிஸ் இருக்கும் அப்படின்ட்டு நினச்சி உள்ள என்ட்ரி ஆகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் நிறைய டிவோஷனல் வீடியோஸ் இருக்கும், ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் இருக்கும். அண்ட் வராகி அம்மனுடைய பூஜை வந்து மெயினாக வந்து ஹைலைட்டட் வீடியோஸ் அண்ட் மகாலட்சுமி பூஜை வந்து நம்மளுடைய சேனலில் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான வீடியோஸ். அண்ட் அதில் மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஒரு விளக்கு வந்து நான் போட்டிருப்பேன். அந்த விளக்குடைய வீடியோ ஷார்ட் வந்து மோர் தென் 10 lakhs கிட்ட வியூஸ், 7 to 10 lakhs கிட்ட வந்து வியூஸ் போயிட்டுருக்கு. விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட சேனல் வந்து ஒரு ஜென்ரலா காமனா வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் உள்ள ஒரு வீடியோஸ் போடக்கூடிய சேனல் தான். இதுல வந்து ஒருத்தங்க அது கூட வந்து தமிழ் கிடையாது, அதர் லாங்குவேஜ். ஸோ அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னன்னா, அந்த விளக்கோடைய வீடியோ ஷார்ட்க்கு கீழே வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த பூஜை பண்ற நீங்க வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாமா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இட்ஸ் வந்து லைக் எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வந்து பூஜை பண்றோம் அப்படின்னாலே எல்லார் வீட்லயுமே வந்து நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. அண்ட் மோர் ஓவர் என்னோட சேனல்ல வந்து ப்ராடக்ட்ஸ் நிறைய சேல் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நான்வெஜ் பத்தி ரெகுலரா எனக்கு வரக்கூடியது தான். அப்படி வரும்போது மற்றவங்களுக்குலாம் நான் அட்வைஸ் பண்ணும்போது நான்வெஜ் வந்து எப்படி நான் வந்து வீட்டில் சாப்பிடக்கூடாதான்னு மெயின்டைன் பண்ணுவேன்ட்டு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. உங்க சைட்ல ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இங்க நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நான் வந்து எங்க வீட்டுக்காக நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அதை தான் வந்து மற்றவங்களுக்கும் ஹூவர் அவங்க கஷ்டத்துல இருக்காங்களோ இல்லை வந்து ஒரு கைடன்ஸா இருக்கும் அப்படின்றதுனால சில வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய வந்து சப்போர்ட்டிவான கமெண்ட்ஸ் அண்ட் நிறைய வந்து சப்போர்ட்டிவான லைக்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு. விஷயம் என்ன அப்படின்னா, சாமி கும்பிடுறதுனால நான் வெஜிடேரியன் வந்து நம்ம குக் பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி வந்து அந்த மெசேஜில் இருந்தது. ஸோ என் வீட்லேயும் வந்து குழந்தைங்க இருக்காங்க நான்வெஜ் ஈட்டர்ஸ். ஸோ அவங்களுக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும். நான் அவுட் சைட் ஃபுட் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோவா நாங்கள், ஏன்னா கோவிட்க்கு அப்புறம் எல்லாருமே வந்து ஹோம் ஃபுட் தான் லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அகெயின் எல்லாமே பேக் டு ஃபார்ம் அப்படின்றதுனால அவுட் சைட் ஃபுட் கோயிங் ஆன். பட் வந்து கோவிட் டைமில் எல்லாருக்குமே தெரியும் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருந்தது, வீட்லேயே எப்படிலாம் சமைச்சாங்க கொண்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இட்ஸ் லைக் நார்மலாக ஒரு ஃபேமிலியில் வந்து எல்லாருமே செய்யக்கூடியது தான். சாமி கும்பிடுறவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு யாருமே வந்து தடுத்தது கிடையாது. நிறைய பேர் வந்து குபேர விளக்கு ஏத்துறதுக்கு நான்வெஜ் சாப்பிடாம 48 நாள் இருக்கணுமா மேம் அப்படின்ட்டு நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. நான் வந்து அவங்களுக்கு சொல்ற ஒரே பதில் அதுதான். ஏன்னா நான்வெஜ்ஜை ஸ்கிப் பண்ணிட்டு அதையே மனசுல நினைச்சிட்டு விளக்கு போடுறதுனால எந்த யூஸும் கிடையாது. அதனால வந்து ஸ்கிப் பண்ணக்கூடிய நாட்கள்ல எல்லாம் வந்து அதை நான்வெஜ் சாப்பிடாம மற்ற நாளில் வந்து நீங்கள் மார்னிங்கே வந்து விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் இந்த வீடியோ மூலயமா நான் சொல்ல வரேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றதை பற்றி எனக்கு இஷ்யூஸ் கிடையாது. பட் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் இங்கே கொடுக்க விரும்பினதுனால இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் தயவுசெய்து வந்து மென்ஷன் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக வந்து நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இங்கே குபேர பூஜை பண்ணுற அந்த 48 டேஸில் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டதுக்கு மட்டும்தான் நான் வந்து இங்கே நீங்கள் மார்னிங் விளக்கு போட்டுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். பட் நான் வந்து எந்த பூஜை பண்ணுறது இருந்தாலும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதையும் நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி பூஜை பண்ணுறீங்கன்னு யாரும் கேட்டுறாதீங்க. ஸோ நான் வந்து ஒரு பூஜை பண்ணுறேன், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ அது அத்தனையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். நான்வெஜ் வந்து என் கிட்ஸ்க்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். என்னோட வீட்டில் வந்து என் ஹஸ்பண்டும் சரி நானும் சரி எந்தெந்த இதற்கெல்லாம் வந்து ஃபாஸ்டிங் இருக்கணுமோ. மோரோவர் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறதே ஒரு 3 இயர்ஸாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ நான் வராகியம்மன் பூஜை பண்ணுறதுனால வந்துட்டு ரொம்ப ரேர் தான், அது கூட வந்து நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. பட் என் குழந்தைங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ரெசிபீஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ண தான் செய்வேன். அந்த ரெசிபீஸ் தான் நம்மளோட கிச்சனில் இன்னைக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதனால் எந்த தப்பும் கிடையாதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக ஏதாவது எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோவில் நம்ம இதை பற்றி பேசலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. பூஜைகள் பண்ணும்போது நான்வெஜ் சாப்பிட்லாமா இல்லை வந்து நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதை இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து இப்போ நான் பண்ணிகிட்டு இருந்தது எப்படி இருந்தது அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். அண்டு உங்களுடைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னோட வீடியோஸ் பார்க்கறதுல எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ட்டு ஒரு சின்ன சஜஷன் கொடுங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்டு தேங்க்யூ வெரி மச். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இந்த மாதிரி ரெசிபீஸ் வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். அண்ட் மோரோவர் நிறைய வந்து விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.